ஹாய் ஹலோ, இன்னைக்கு நம்ம போறது கமல் நடிச்ச படம் பாபநாசம். ஆமா, பாபநாசம்ங்கிறது தென்காசி பக்கத்துல இருக்கு. தென்காசின்னு சொன்னா கூட உங்களுக்கு தெரியாது, குற்றாலம் சொன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. குற்றாலத்து பக்கத்துல தான் இருக்கு இந்த பாபநாசம். பாபநாசம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். ஓகே. மித்த ஊருக்கு போகும்போது எல்லாம் பாத்தீங்கன்னா போற வழியில முள்ளுச்செடியா அப்படிலாம் கிடக்கும். இங்க அப்படி இருக்காது. நிறைய ட்ரெயின்ஸ் ஓடுது சென்னை டு தென்காசி. தென்காசியில இறங்கி நீங்க பாபநாசத்துக்கு பஸ் மாறணும். ஓகே. தென்காசின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஜோஹோ தான் ஞாபகம் வரும். கரெக்டா? அந்த ஜோஹோ கம்பெனி இந்த இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த ஊர்ல ஜோஹோ பெரிய பில்டிங் எல்லாம் இருக்காது. பட் ஆனா அந்த கம்பெனி இருக்கிற பிளேஸ் இருக்கு பாத்தீங்களா, அது சூப்பர் நேச்சுரலா இருக்கும். ஏத்தாப்புல மலை இருக்கும். இதுதான் பாபநாசம் கோயில். பாபநாசம் சூரியன் டெம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல சிவனை தான் பாபநாசனத்தார் அப்படின்னு கும்பிடுறாங்க. பார்வதியை உலகம்மை அப்படின்னு கும்பிடுறாங்க. இந்த கோயிலை பாண்டிய மன்னர் தான் கட்டியிருக்காரு. இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லயே, அதாவது கோயில் வாசல்லையே ஒரு ஆறு ஓடுது. அதுதான் பாபநாசம் சில்வர் ரிவர். இந்த ரிவர்ல பாத்தீங்கன்னா இங்க உள்ள லோக்கல் பீப்புள் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தாங்க எல்லாருமே குளிக்கிறாங்க. தண்ணி ரொம்ப அருமையா இருக்கு. இந்த ஆறை தான் நீங்க தாமிரபரணி ஆறுன்னு சொல்றீங்க. பாபநாசத்துல இருந்து தான் வருது தாமிரபரணி ஆறு. இந்த கோயில் பாத்தீங்கன்னா காலையில 5 மணிக்கு திறப்பாங்க, 12:30க்கு பூட்டிடுவாங்க. திருப்பி 4:30க்கு திறப்பாங்க, 7:30 க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கோயிலை தாண்டி மேல வந்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா வரும். ஒரு ஆளுக்கு 20 ரூபா டிக்கெட்டு. 2 வீலர் 4 வீலர் அதுக்கேற்ற மாதிரி காசு வேற வாங்குவாங்க. என்ட்ரியில பேக்லாம் செக் பண்ணுவாங்க. உள்ள பீடி சிகரெட் பாட்டில் எதுவுமே கொண்டு போக கூடாது. அங்க பெரிய பெரிய பைப்பா தெரியுதா, அதுதான் ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி பவர் ஸ்டேஷன். தண்ணில இருந்து கரண்ட் எடுக்கிறாங்க. இதுதான் நம்ம பார்த்த பவர் ஸ்டேஷன். எனக்கு உரப்பப்பழம் அப்புறம் மாங்கால பொடி போட்டு சாப்பிடுறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா? நேரா போனா ஃபால்ஸ் வருது. படியேறி மேல போனோம்னா ஒரு கோயில் இருக்கு. ஸோ கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் போவோம். ஃபர்ஸ்ட் தண்ணி பானதீர்த்தம் அருவிக்கு வருது. அதுக்கப்புறம் பாபநாசம் டேமுக்கு வருது. அடுத்து அகஸ்தியர் ஃபால்ஸ். அதுக்கப்புறம் கோயில் வாசலுக்கு தாமிரபரணி ஆறா மாதிரி கடைசி கடல்ல போய் கலக்குது. தாமிரபரணியில கொஞ்சம் தண்ணி மணிமுத்தாறு டேம்ல போய் சேவ் ஆகுது. அந்த டேமும் காமராஜர் கட்டினது. அதுக்கப்புறம் யாரும் டேம் கட்டல. மேல போய் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாறை, அதுல இருந்து மிகப்பெரிய அருவி வருது. பிக்கஸ்ட் வாட்டர்ஃபால் யூ வில் எவர் see. இது கேமரால பாக்குறதுக்கு வேணா கொஞ்சம் சின்னதா தெரியலாம். நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. நான் வாழ்க்கையில முத இப்பதான் மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸே பாக்குறேன். ஆனா இங்க குளிக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. சும்மா பார்த்துட்டு வேணா வந்துடலாம். நீங்க என்னதான் மினரல் வாட்டர் வாங்கி குடிச்சாலும் இந்த தண்ணியோட நீங்க ஒப்பிடவே முடியாது. அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு. கீழே இறங்கி வந்தீங்கன்னா இங்க இருக்க அகஸ்தியர் ஃபால்ஸ். இதை ஏன் அகஸ்தியர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அகஸ்தியர் மலையில இருந்து தண்ணி வரனால அகஸ்தியர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
வெயில் காலம் இங்கே வந்ததுக்கே என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் பிளேசஸ் நம்ம பார்க்காம இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா அங்கேயும் போயிடலாம். பை பாய். நான் அசால்ட் அருண்.